ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகத்திலேயே ரொம்ப எரிச்சல் தரக்கூடிய சவுண்டு லெவல் பை லெவலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் லெவல், நிஜமாவே நிறைய பேர் டீ குடிக்கிறதும் இதே மாதிரி தான் கடுப்பாக இருக்கும். ஸோ லெவல் 2, கண்டிப்பாக இது எனக்கும் பிறந்தோம், என் ஒய்ஃபும் பையனும் ரொம்ப பாவம். ஸோ நெக்ஸ்ட்டு, நம்மளே அலாரம் வச்சாலும் அது அடிக்கும் போது செம்ம கடுப்பாக இருக்கும். அடுத்து என்னன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக குழந்தைங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் இந்த சவுண்டு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். ஸோ ஃபைனல் லெவல் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோவை டபுள் டாப் பண்ணி ஒரு லைக் பண்ணுறேங்க. உலகத்திலேயே ரொம்ப கடுப்பான சவுண்ட் எதுனா ரொம்ப கூசுது இல்லை? ஸோ இதெல்லாம் தவிர உங்களுக்கு எந்த சவுண்டு ரொம்ப கடுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.